என் பேர் வந்து ஷர்மிளா. எனக்கு ஏஜ் வந்து 29 ஆகுது. அப்பா கார்பெண்டராக இருக்காங்க. அம்மா வீட்டில் தான் இருக்காங்க. இங்கே +2 வரைக்கும் கனிகாபுரம் கேர்ள்ஸ் ஸ்கூலில் படித்தேன். வீட்லேயும் வந்து நான் தான் ஃபஸ்ட்டு கிராஜுவேட்டி. பிஏ தமிழ் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காய்மில் காலேஜில் அங்கே படிச்சுட்டு எம்ஏ வந்து கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணும்போது என்னுடைய டிசபிலிட்டி வந்து ஒரு குறையாக இருந்தது. என்னால் வந்து படிக்கட்டு ஏற முடியல. அந்த ஒரு ரீசனுக்காக என்னை வந்து எம்ஏ டிஸ்கனெக்ட் பண்ண சொன்னாங்க. என்னை நானே பார்த்துக்கணும் அப்படின்னு ஒரு ஸ்டேஜ் வந்தது. அதுக்காக நான் வீட்டிலே வந்து டியூஷன் எடுத்தேன். லாக்டவுன் வரப்போ சுத்தமாக வீட்டில் யாருக்குமே வேலை இல்லை. ஒரு வேளை சாப்பாட்டுக்கு கூட ரொம்ப கஷ்டமாக இருந்தது. கோவிட் டைமில் வந்து வீட்டு உள்ளேயே இருப்போம். வீட்டு உள்ளே இருக்கும்போது மைண்டு ரொம்ப டிப்ரெஷன் ஆகும். ஃபினான்ஸாக எந்த சப்போர்ட்டுமே இல்லை. அந்த கம்பெனியில் போயிட்டு நாங்கள் கேட்டேன், இந்த மாதிரி நாங்கள் போடுறோம். ரசக்கருப்புறனா அது வந்து துணிக்கு போடுற ஒரு திரவியம் மாதிரி. பூச்சி எதுவுமே வராமல் இருக்கிறதுக்கு போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு பகல் பார்க்காம ஒட்ட ஆரம்பித்தோம். 30 கிலோ கரெக்டாக குவாலிஃபிகேஷன் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் தான் 250 ரூபாவே எங்களுக்கு கொடுப்பாங்க. நான் படித்ததை வச்சு எனக்கு வந்து நல்ல ஒரு வேலை கிடைக்கணும். At American India Foundation, one of the goals that we have is poverty alleviation. And we believe poverty is multidimensional. So we look at health, education and livelihoods to resolve the poverty issues of the country. Over the past 18 years, 2.2 million people have benefited from the programs that the AIF Livelihood Division has undertaken. And that's where Engage to Empower comes in as a program, which is looking at the most marginalized people who lost earning members, women and persons with disability, and gaining them access to aspirational job roles so that they can build a career and rebuild their families and rebuild their lives. ஃபஸ்ட்டு என் அப்பா அம்மாவை நல்லா பார்த்துக்கணும். அவங்களுக்கு நிறைய தேவைகள், நிறைய ஆசைகள் இருக்குது. அதுக்கப்புறம் என் சொந்த ஊரில் வந்து வீடு கட்டி அவங்க இருக்கணும். இப்போ வந்து எனக்கு அந்த மாதிரி கம்ப்யூட்டர் வந்து சொல்லி கொடுத்து ட்ரைனிங் கொடுத்து எனக்கு ஜாப் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால் நான் அதை தாராளமாக யூஸ் பண்ணிப்பேன். நல்ல சேலரியோடு நான் செட்டில் ஆகிடுவேன். We are looking at job roles in information technology sector, in the finance sector, in the retail, with the key focus being that they should be aspirational, especially a person with disability for whom accessibility is a major issue. My call to all of you is to please wholeheartedly come forward and support this program so that we can impact more lives across India.